வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கோல்டு ப்ராசஸ் மெத்தட்லேயும் சோப் பண்ணுறேன், அப்புறம் மெல்ட் அண்ட் போர் மெத்தட்லேயும் சோப் பண்ணுறேன். நம்மக்கிட்ட மஞ்சிஸ்தா ஃபேஸ் ஆயில் கூட அவைலபிளாக இருக்குது. உங்களோட சப்போர்ட்னால கண்டிப்பாக இந்த பிஸ்னஸ் நல்ல நிலைமைக்கு வரும்னு நம்புகிறேன். ஓப்பனிங் ஆஃபராக நம்மக்கிட்ட சோப் புக் பண்ணுற ஒவ்வொருத்தங்களுக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சர்ப்ரைஸாக ஒரு சோப்பு உங்களுக்கு இதுக்கு கூட ஃப்ரீயாக கிடைக்க போகுது. மஞ்சிஸ்தா ஃபேஸ் ஆயில் புக் பண்ணுற ஒவ்வொருத்தங்களுமே கோட் மில்க் வித் மஞ்சிஸ்தா சோப் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த ரெண்டையுமே தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. நானும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு தேவையான சோப்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க.